கொண்டு வா அடுத்த நம்பரை கொண்டு வா நம்பர் கேட்டா கொண்டு வா அவனோடு எதிர்பார்த்த மாடு கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் செல்ல மகா செட்டிமாரமட்டி நந்தி தேவா கொண்டு வந்தாச்சி செட்டிமாரமட்டி நந்தி தேவா மறைந்தாலும் அவன் பேரு பூரம் என்றும் மறையாது கொண்டு வந்தா செட்டிமாரமட்டி நந்தி தேவா சூரியர் நந்தி தேவா அழகாக அற்புதமாக திறமையாக ஓடக்கூடிய வாடு கட்டி வருவா 4 வருஷத்துக்கு முன்னாடி மேலுமா வீதியா அத்திர வைத்தவா யாரு செட்டிமாரமட்டி நந்தி தேவா சூரியர் நந்தி தேவா கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் செல்ல மகன் கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் மான்குட்டி கட்டி வருவா இழுத்து விட சொல்றா